சஞ்சய் வானிலை வலைப்பதிவில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். முதலில் நம்முடைய வானிலை இருக்கை பார்ப்பவர்கள் கீழே இருக்கும் சிவப்பு கலர் பட்டனை ப்ரெஸ் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தினம் தினம் நம்முடைய வானிலை பற்றி தெரிந்து கொள்ள பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் செய்து ஆல் என்ற பட்டனை ப்ரெஸ் செய்தால் தினமும் நம்முடைய வானிலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஜூலை 18 ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கான காணொளி. இனி வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் மழை எப்படி இருக்கலாம் மற்றும் இன்றைய வானிலை அமைப்பு எப்படி இருக்கும் என்பதை நான் இதில் பதிவு செய்கிறேன். முதலில் வானிலை அமைப்பு, காற்றுடைய திசை அமைப்பை பார்ப்போம். வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மேற்கு ஆந்திர கடலோரம் மேற்கு ஆந்திர கரையோரம் நீடிக்கிறது. 700 HPA வளிமண்டலம் மேலடுக்கில் 3000 மீட்டருக்கு மேல் தரைப்பகுதியிலிருந்து 3 கிலோமீட்டருக்கு மேல் இருக்கக்கூடிய காற்றுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய மேலடுக்கு சுழற்சி காரணமாக நேற்று வட மாவட்டங்கள் மற்றும் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் பல பகுதியில் நேற்று பரவலாகவே ஒயிட் ஸ்ப்ரெட்டாக மழை பதிவாகி இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் நேற்று வட மாவட்டம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்களில் பரவலாகவே நல்ல மழை பதிவாகி இருக்கிறது. தற்போது உள்ள அந்த புகைப்படத்தை, ஒரு ரேடார் புகைப்படத்தை பாருங்கள். தற்போதைய ரேடார் புகைப்படம் இதில் தமிழகம் பெரும்பாலான மாவட்டங்களில் வான மேகமூட்டத்துடனும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம் மற்றும் அதை ஒட்டிய ஈரோடு மாவட்டம், இந்த பகுதி நாமக்கல், சேலம், டெல்டா மாவட்டங்கள் இங்கெல்லாம் சாரல் தூறல் மழை நீடிக்கிறது. மற்றும் மதுரை மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் இந்த பகுதிகளெல்லாம், அதேபோல் வடகடலோர மாவட்டங்கள் ஒரு சில இடங்களில் சாரல் தூறல் மழை நீடிக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா நீலகிரி மாவட்டம் மற்றும் அதை ஒட்டிய தமிழக மேற்கு தொடர்ச்சி மலைகள் சார்ந்த பகுதியும் மகாராஷ்டிராவுடைய பெரும்பாலான பகுதியில் தற்போது நல்ல மழை பதிவாகி இருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தில் கொட்டி 23 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. மகாராஷ்டிராவுடைய மும்பை மாநகரையோடு அந்த மீரா ரோட் என்ற பகுதியில் 235 மில்லிமீட்டரும், அதேபோல் மகாராஷ்டிராவுடைய தானே மாவட்டம் பகுதியில் 225 மில்லிமீட்டரும், மும்பை சிட்டி பகுதியில் 225 மில்லிமீட்டரும், ஜுஹா ஏர்போர்ட் பகுதி மும்பை மாநகர் 206 மில்லிமீட்டரும், பந்த்ரா பகுதி மும்பை மாநகருடைய பகுதியில் 206 மில்லிமீட்டர் என்ற அளவில் மகாராஷ்டிராவுடைய பல பகுதியில் கனமழை முதல் மிக கனமழை பதிவாகி இருக்கிறது. தற்போது தமிழகத்தில் வானிலை அமைப்பு இன்று எப்படி இருக்கும் என்பதால் மேற்கு கடலோரம் மேற்கு ஆந்திரா பகுதியில் நீடிக்கக்கூடிய மேற்கு ஆந்திரா மற்றும் அதை ஒட்டிய கர்நாடகா பகுதியில் நீடிக்கக்கூடிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக வட மேற்கிலிருந்து வரக்கூடிய அந்த வறண்ட காற்றும் தென்மேற்கிலிருந்து வரக்கூடிய ஈரப்பதம் மிக்க காற்றும் சந்திப்பு காரணமாக முதல்ல தென்மேற்கு பருவக்காற்று கேரளா வழியாக நுழையும் என்பதால் வடக்கு கேரளா மற்றும் தெற்கு கர்நாடகா வழியாக காற்றுடைய பயணம் இருக்கும். இதனால் பார்த்திங்கன்னா மங்களூரு, ஆசன், அதேபோல் சிக்மங்களூர் பகுதி, அதேபோல் வயநாடு, மடிக்கரா, ஹாசன் இந்த பகுதிகளெல்லாம் மிக கனமழை பெய்யும். அதேபோல் இன்று வட மாவட்டம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் பரவலாக லேசான முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்பு. அதேபோல் அதை ஒட்டிய கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டங்களிலும் லேசானது முதல் மிதமான மழை, ஒரு சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. பெங்களூரு மற்றும் அதை ஒட்டிய கோலார், தங்கவயல் மற்றும் அதை ஒட்டிய சேலம் மாவட்டங்கள் பகுதி, தருமபுரி மாவட்டங்கள் பகுதியிலும் மழை இன்று எதிர்பார்க்கலாம். ஆங்காங்கே சேலம் மாவட்டத்துடைய ஏற்காடு, தாரமங்கலம், சேலம், மல்லபுரம், வாழப்பாடி, மல்லசமுத்திரம், எடப்பாடி, மேட்டூர் பகுதி, பெண்ணாகரம் பகுதி, தருமபுரி மாவட்டம் இந்த பகுதிகளெல்லாம் இன்று ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை எதிர்பார்க்கலாம். அதேபோல் இன்று டெல்டா மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மழை எதிர்பார்க்கலாம். வட மாவட்டம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களிலும் இன்று மழை எதிர்பார்க்கலாம். தென்மேற்கு பருவக்காற்று படிப்படியாக வீரியமடைய தொடங்கும். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் MJO ஃபேஸ் 3லிருந்து ஃபேஸ் 4க்கு செல்ல இருக்கிறது. தென்சீன கடலை ஒட்டிய பகுதியில் நீடிக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதிகளை நோக்கி காற்றுடைய பயணம் நீடிக்கிறது. அதே நேரத்தில் தென்சீன கடலில் ஒரு புயல் உருவாகி இருக்கிறது. இன்ஃபா என்ற ஒரு புயல் உருவாகி இருக்கிறது. அதை நோக்கிய காற்றுடைய பயணம் பலமாக அந்த தென்சீன கடலிலிருந்து காற்றை ஈர்க்கிறது. இன்ஃபா என்ற அந்த புயல் மேற்கு பசிபிக் பெருங்கடலை ஒட்டிய பகுதியில் நீடிக்கிறது. இதனால் தென்மேற்கு பருவக்காற்று அரபிக்கடலிலிருந்து வங்கக்கடல் மற்றும் வங்கக்கடலிலிருந்து தென்சீன கடல் வழியாக ஈர்க்கும் என்பதால் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் பகுதியில் படிப்படியாக மழை அதிகரிக்கும். முதல்ல பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய் இந்த கேப்பில் பார்த்திங்கன்னா காற்றுடைய வேகமும் அதிகரிக்கும். மலை மேகம் படிப்படியாக கேரளாவுடைய பல பகுதியில் மழையானது அதிகரிக்க தொடங்கும். வடக்கு கேரளா தலச்சேரி, கோழிக்கோடு, வயநாடு, மஞ்சேரி, மன்னார்காடு,
இந்த பகுதியும், பொன்னானி பகுதி, திருச்சூர், பாலக்காடு இந்த பகுதி ஒட்டிய பகுதியில் கேரளாவிலிருந்து அந்த கர்நாடகா, கேரளா, தெற்கு கர்நாடகா மற்றும் அந்த காவேரி நீர்பிடிப்பு பகுதியிலும் நல்ல மழை பெய்யிருக்கிறது. ஷிமோகா பகுதி மற்றும் பெலாரி இந்த பகுதியிலெல்லாம் நல்ல மழை பெய்யிருக்கிறது. இதன் காரணமாக காவேரி நீர்பிடிப்பு பகுதியில் தற்போது நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்க தகவல் படி கபினி அணை இன்று அல்லது நாளைக்குள் முழு கொள்ளளவை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அணைக்கு வந்து நீர்வரத்து 20,000 கனஅடி என்ற அளவில் நீர்வரத்து இருக்கிறது. நீர்வரத்து அப்படியே வெளியேற்றப்பட்டு வருகிறது. 20,000 கனஅடி நீர் அப்படியே வெளியேற்றப்பட்டு வருகிறது. அதேபோல் கிருஷ்ணராஜசாகர் அணையுடைய மொத்த கொள்ளளவில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கபினி அணை நாளைக்குள் கண்டிப்பாக 100% நிரம்பிவிடும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஏனென்றால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தற்போது வந்து சரிய தொடங்கி இருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் மேற்கு தொடர்ச்சி தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்பதால் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் படிப்படியாக மழை அதிகரிக்கும். வங்கக்கடலில் வரும் 21ஆம் தேதி வடமேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதியும் அதேபோல் தென்சீன கடலில் லோ ப்ரெஷர் உருவாகும் என்பதால் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை வரக்கூடிய நாட்களில் இன்று மதியத்திற்கு பிறகு படிப்படியாக மழையானது தீவிரமடை தொடங்கும். கேரளா மற்றும் அதை ஒட்டிய கோவை, நீலகிரி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, தேனி இந்த மாவட்டங்களில் வந்து படிப்படியாக மழையானது அதிகரிக்க தொடங்கும். முதல்ல அந்த தென்மேற்கு பருவக்காற்று இன்று நுழையும் பகுதி வந்து கேரளா மற்றும் அதை ஒட்டிய கோவை, நீலகிரி மாவட்டங்கள் இருக்கும் என்பதால் பாலக்காட்டு கணவாயில் படிப்படியாக காற்றுடைய வேகம் அதிகரிக்கும். அதே போல் வந்து பாருங்கள், கர்நாடகாவில் தற்போதுள்ள நிலை அணைகளுடைய நிலவரம் வந்து பார்க்கும்போது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கபினி அணை தனது முழு கொள்ளளவான 65 அடியில் தற்போது 61.22 அடி வந்து எட்டியிருக்கிறது. அணைக்கான நீர் வரத்து வந்து பார்த்திங்கன்னா 19,000 கனஅடி 20,000 கனஅடி என்ற அளவில் வந்து நீர் வரத்து இருக்கிறது. அதே போல் வந்து பாருங்கள், கிருஷ்ணராஜசாகர் அணையோட மொத்த கொள்ளளவு 124. தற்போது வந்து அணையோடைய நீர்மட்டம் வந்து பார்த்திங்கன்னா 96 அடி எட்டி இருக்கிறது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 அடி இருக்கிறது. அணைக்கான நீர்வரத்து ஒரு 20,000 கனஅடி என்ற அளவில் இருக்கிறது. அதேபோல் ஹாரங்கி அணையோட மொத்த கொள்ளளவு வந்து பார்த்திங்கன்னா 129 127 அடி எட்டியது ஹாரங்கி அணை. அணைக்கான நீர்வரத்து 20,000 கனஅடி நீர் வந்து கொண்டிருக்கிறது அணைக்கு. அதேபோல் ஹேமாவதி அணையோட மொத்த கொள்ளளவு 117 97 அடி எட்டி விட்டது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 அடி தான் அணைக்கான நீர்வரத்து 20,000 கனஅடி. ஆக மொத்தம் இந்த 4 அணைகளுக்கு நீர்வரத்து 80,000 கனஅடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. இதில் கபினி அணையிலிருந்து திறக்கப்படும் நீர் நேரடியாக காவேரி வழியாக நம்முடைய மேட்டூர் அணைக்கு ஒகேனக்கல் வழியாக மேட்டூர் அணை வந்தடையும். அதேபோல் இந்த ஹேமாவதி, ஹாரங்கி இந்த 2 அணைகள் நிரம்பிய பிறகு அங்கிருந்து திறக்கப்படும் நீர் கிருஷ்ணராஜசாகர் அணைக்கு வரும். கிருஷ்ணராஜசாகர் அணையிலிருந்து திறக்கப்படும் நீர் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா காவேரியுடன் வந்து கலக்கும். ஆக மொத்தம் ஹேமாவதி, ஹாரங்கி இந்த 2 அணைகளிலிருந்து முதல்ல வந்து ஹாரங்கி அணை வந்து நிரம்பிவிடும். இன்று வந்து நிரம்பிவிடும் ஹாரங்கி அணை. அங்கிருந்து 20,000 கனஅடி நீர் திறக்கப்படும். அதேபோல் குடகு இந்த பகுதியில் பெய்யக்கூடிய கனமழை காரணமாக அங்கிருந்து ஒரு 20,000 கனஅடி நீர் கிருஷ்ணராஜசாகர் அணைக்கு வருகிறது. கிருஷ்ணராஜசாகர் அணைக்கு வருகிறது. இதனால் அங்கிருந்து ஒரு 20,000, இங்கிருந்து ஒரு 20,000, மொத்தம் 40,000. மற்றும் வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கும் என்பதால் ஹேமாவதி அணையிலிருந்தும் ஒரு 20,000 கனஅடி மொத்தம் ஒரு 60,000 கனஅடி நீர் கிருஷ்ணராஜசாகர் அணைக்கு வரும். அதேபோல் வயநாட்டில் பெய்யிருக்கும் கனமழை காரணமாக மேற்கு நீலகிரி மாவட்டத்தில் பெய்யிருக்கும் மிக கனமழை காரணமாக கபினி அணைக்கு தற்போது 20,000 கனஅடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் அது வந்து 1,00,000 கனஅடி வரை நீர் வர வாய்ப்பு. அதேபோல் இங்கிருந்து வரக்கூடிய அந்த நீரை அப்படியே கர்நாடக அரசு திறந்துவிடும் சூழ்நிலையில் கர்நாடக அரசு இருக்கும். வரக்கூடிய அந்த நீரை அப்படியே உபரி நீராக வெளியேற்றப்படும். 1,00,000 கனஅடி வரை நீர்வரத்து வந்து கபினி அணைக்கு வரும் என்பதால் 1,00,000 கனஅடி நீர் திறக்கப்படலாம். அதேபோல் கிருஷ்ணராஜசாகர் அணையிலிருந்து ஒரு 50,000 கனஅடி, ஆக மொத்தம் ஒரு 1,50,000 கனஅடி நீர் காவேரியில் திறக்கப்பட வாய்ப்பு. வரக்கூடிய 22, 23, 24 நாட்களில் நல்ல மழை பெய்யும் என்பதால் இந்த அணைகளுக்கு நீர்வரத்து வந்து அதிகரிக்க தொடங்கும். பவானிசாகர் 105 அடி தற்போது 95 அடி வந்து எட்டி இருக்கிறது. அணைக்கான நீர்வரத்து வந்து பார்த்திங்கன்னா 5,000 கனஅடி என்ற அளவில் இருக்கிறது. அதேபோல் அமராவதி அணை, வைகை, பெரியார் அணை இந்த பகுதிகளில் வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்பதால் நீர்வரத்து வந்து அதிகரிக்க தொடங்கும். தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம் நீலகிரி, கூடலூர், பந்தலூர், நடுவட்டம், பைக்காரா, முக்குருத்தி, அவலாஞ்சி, கோவை மாவட்டத்துடைய பாலக்காடு மற்றும் அதை ஒட்டிய மன்னார்காடு, மஞ்சேரி, சித்தூர் பகுதி இந்த பகுதி மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் இன்று ஆங்காங்கே சாரல் தூறல் மழை. பொள்ளாச்சி, நெகமம், சமத்தூர், வேட்டைக்காரன் புதூர், பொள்ளாச்சி ஒட்டிய பகுதியில் சற்று கனமழை வரை இன்று எதிர்பார்க்கலாம்.
அதேபோல் தேனி மாவட்டத்துடைய மேற்கு பகுதி, திருநெல்வேலி மாவட்ட மேற்கு பகுதி, குற்றால அருவிகளில் வரக்கூடிய நாட்களில் நல்லா நீர்வரத்து கொடுக்கும் வகையில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து மேலும் அதிகரிக்கும் வரக்கூடிய நாட்களில். தற்போது இறங்கும் முகமாக இருக்கக்கூடிய நீர்மட்டம் வரக்கூடிய நாட்களில் ஏறுமுகமாக இருக்கும். அணைகளுக்கு நீர்வரத்து லட்சக்கணக்கில் 1 லட்சத்திற்கு மேல் கண்டிப்பாக ஓரிரு நாள் நீர் வர வாய்ப்பு. காவேரியிலிருந்து அதிகப்படியான நீர் திறக்கப்பட வாய்ப்பு. அவ்வளோ மழை இருக்கிறது, காத்திருக்கிறது. இதனால் மேட்டூர் அணை கண்டிப்பாக ஆகஸ்ட் இறுதிக்குள் நிரம்பிவிடும். இன்னும் பார்த்திங்கன்னா மேட்டூர் அணை 50 அடி நிரம்பிய பிறகு 120 அடிக்கு தற்போது 70 அடி தான் இருக்குது. இந்த 50 அடி நிரம்பிய பிறகு தான் அணையிலிருந்து வரக்கூடிய அந்த நீர் அப்படியே வெளியேற்றப்படும். இன்னும் 50 அடி வரக்கூடிய நாட்களில் இந்த சுற்று தென்மேற்கு பருவமழை முடிவுக்குள் ஒரு 20 அடி 30 அடியாவது அணை நிரம்பிவிடும். ஒரு 100 அடியாவது எட்டிவிடும். ஒரு 80-90 அடியாவது எட்டிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் பெய்யக்கூடிய அந்த கனமழை காரணமாகவும் வரக்கூடிய நாட்களில் பெய்யக்கூடிய அந்த மழை காரணமாகவும் தமிழகம் அனைத்து மாவட்டங்களிலும் நல்ல மழை பெய்யும். நன்றி, வணக்கம். மாலை வானிலை அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி.